ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராபின்சன் குரூஸ் சாப்டர் 2ஓட பார்ட் 1 தான் ஃப்ரெண்ட்ஸ். அது பேர் டிசாஸ்டர்ட் சி. கடலில் இது பிரச்சனை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். புயல் அது மாதிரி சுனாமி அது மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். When the ship finally left Sao Salvador that morning, there were a total of 14 people on board. The captain, 12 seamen, and of course me. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், ஷிப்பு லாஸ்ட்டாக சாவோ சால்வடாரில் காலையில் போயிடுச்சான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கிளம்பிடுச்சான். மொத்தம் 14 பேர் இருந்தாங்களாம். கேப்டன் 12, கடலில் எப்போவுமே இது ஷிப்ஸில் போகிறவங்க ஒரு 12 பேர், அதுக்கப்புறம் ராபின்சன் க்ரூஸ் ஃப்ரெண்ட்ஸ். There was a huge cargo on board too, one that I intended to trade with the natives. There were various kinds of beads, shells, knives, hatchets and small mirrors in the cargo hold. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது அதுக்கப்புறம் நிறைய கார்கோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பொருட்கள் இருந்துதான். ராபின்சன் க்ரூஸ் இது நேட்டிவ்ஸ், ஆஃப்ரிக்கன் நேட்டிவ்ஸ் கூடலாம் விற்பாங்க தானே ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நிறைய பொருட்கள் இருந்துதான் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நிறைய இருக்கும்ல. பீட்ஸ் இருந்தது, ஷெல்ஸ். பீட்ஸ்னால் அந்த குண்டுகளாக இருக்கும் இல்லையா, சில பேர் நெக்லஸ் மாதிரி கோத்துப்பாங்க. அதுக்கப்புறம் சிப்பி, கத்தி, நிறைய இது தங்கம், அது மாதிரி நிறைய இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். The course of the ship was simple. We were to head first north, right till the northern tip of Brazil, from where the captain would steer the ship across the Atlantic Ocean right into Africa. அது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட பயணம் ரொம்ப சின்னது தானா ஃப்ரெண்ட்ஸ், ஈஸி தானா. இது முதல்ல கேப்டன் நார்த்தன் பிரேசிலோட நார்த்துக்கு போயிடுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ். நார்த் டிப் அங்கேருந்து அட்லாண்டிக் ஓஷனில் ஓட்டி ஆஃப்ரிக்காவுக்கு போயிடுவாங்க. பை தி 12th day of our voyage, as we were nearing the northern end of Brazil, a violent hurricane broke along the seas and refused to calm down for 10 days. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க நார்த்தன் எண்ட் ஆஃப் பிரேசில் கிட்ட வரப்போ ஒரு வைலண்ட் ஸ்ட்ராங் ஃப்ரெண்ட்ஸ், ஹரிக்கேனா ஸ்ட்ராமோட பெருசு வந்துருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கடலில் வந்துருச்சான். அதுக்கப்புறம் அது நிற்கவே இல்லையா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு. For 10 days, the ship sailed through the hurricane and was flung in every possible direction. Two sailors were thrown overboard and one died because of tropical fever that hurricane brought with it. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்ட்ராம் 10 நாள் இருந்துதான் ஃப்ரெண்ட்ஸ். 10 நாளாக அவங்க ஷிப் அப்படியே அதுக்குள்ளேயே தான் போயிட்டு இருந்திருக்கோம், அந்த ஸ்ட்ராம்குள்ளேயே தான். 2 sailors தூக்கி போடப்பட்டாங்க அந்த புயலால். அதுக்கப்புறம் ஒருத்தர் இறந்துட்டார் ட்ராபிக்கல் ஃபீவரால், கடல் ஜுரம். I feared for the worst, will surely perish, was my first thought as the sails and the masts were we finally sailed into calm waters again. அது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், ராபின்சனுக்கு ரொம்ப பயந்தாங்க. நம்ம கண்டிப்பாக இது அழிஞ்சிடுவோம் அப்படின்னாங்களாம், நினச்சிக்கிட்டாங்களாம். ஆனால் 11th day 11வது நாள் அன்னைக்கு திருப்பி நார்மல் வாட்டருக்கு வந்துட்டாங்களாம். The first thing that was done to check the ship for damages. One thing was certain, the ship would not able withstand the long journey all the way to Africa. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது முதல்ல அந்த புயல் முடிஞ்ச உடனே இது ஷிப்பில் என்ன டேமேஜஸ் இருக்குது எல்லாம் பார்க்குறாங்களாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக இருந்துதான், அந்த ஷிப் ஆஃப்ரிக்கா வரைக்கும் போகிறதுக்கு தாங்காதான். The captain wanted to sail back to Brazil, but I felt we should sail for one of the British islands in the Caribbean belt. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது கேப்டன் பிரேசிலுக்கு திருப்பி போகணுன்னு நினச்சாராம். ஆனால் ராபின்சன் க்ரூஸ் நினச்சாராம், இது ஏதாச்சும் ஒரு ஐலாண்ட் கரேபியன் பெல்ட்டில் இருக்குது, இங்கிலாந்து பிரிட்டிஷ் ஐலாண்ட்ஸ் ஏதாச்சும் ஒன்றுத்துக்கு நம்ம போயிடலாம் கேப்டன், அதுதான் கேப்டன் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாராம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ், தி ஐலாண்ட் ஆஃப் பர்போடாஸ் இஸ் ஒன்லி 15 days sail. ஐ அட்வைஸ் தி கேப்டன். பர்போடாஸ்ன்ற ஐலாண்ட் கிட்ட தானா 15 days தானா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கேப்டன் கிட்ட இது ராபின்சன் க்ரூஸ் சொன்னார்.
it will be wiser to repair the ship there rather than sail all the way to Brazil. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது பிரேசிலுக்கு போகிறத விட அங்கே போய் ரிப்பேர் பண்ணுறது இன்னும் நல்லது அப்படின்னாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நல்லா ரிப்பேர் பண்ணுவாங்க போல். But the seas turned violent once again as a second hurricane poured through the skies. We were thrown off course again, and we were moving eastwards to the islands known to be inhabited by savages who had yet to see the light of modern civilization. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு புயல் வந்துதான் ஃப்ரெண்ட்ஸ். அது திருப்பி இவங்க தூக்கி போட தான் போனாங்களாம். ஈஸ்ட் பக்கம் போனாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஐலாண்டுக்கு. இது சாவேஜஸ் இருக்கிற ஐலாண்டுக்கு ஈஸ்ட் பக்கம் போனாங்களாம். அவங்க இன்னும் லைட்டே பார்த்தது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், மாடர்ன் லைட்டே பார்த்தது இல்லையா. The entire night was spent like a nightmare with strong winds crashing against the ship from all sides. Relief arrived with dawn when I stepped out of my cabin to the shouts of land, oh. இது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது அந்த நைட்டு ஃபுல்லாக ராபின்சன் க்ரூஸ்க்கு அப்படியே கெட்ட கனவு மாதிரியே தான் இருந்துதான். இது ரொம்ப ரொம்ப வேகமான காற்றெல்லாம் ஷிப்பில் எல்லா பக்கத்துலேருந்தும் அடிச்சுக்கிட்டு சவுண்ட் வந்துக்கிட்டு ஏதாச்சும் உடையிற மாதிரி இருந்துக்கிட்டு. ஆனால் இது காலையில் எழுந்திரிச்சு இருந்தால் ராபின்சன் க்ரூஸ்க்கு ஃப்ரீயாக இருந்துதான். ராபின்சன் க்ரூஸ் வெளில இது நிறைய பேர் கத்துறதை கேட்டு வந்திருக்காங்க. அவங்களாம் என்ன கத்திருக்காங்கன்னா, இது இடம் வந்துருச்சு, வாங்க நம்ம இறங்கலாம் அப்படின்றாங்களாம். As I rushed towards to deck the sign of land, the ship suddenly sailed right into a dry sand duft and came to a screeching halt. என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது ராபின்சன் க்ரூஸ், இது இடம் இருக்கா இந்த இதில் ஐலாண்ட்லாம் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு வந்தப்போ தான் இது திடீர்னு கப்பல் மண்ணில் ஏற ஆரம்பிச்சிருச்சான் கொஞ்சம். அதுக்கப்புறம் இது அப்படியே உடையிற மாதிரி இருந்துதான் கீழே. Whatever measures the captain and his men took to the free ship was futile. The hurricane continued lashing on the ship, and I knew that it was the only matter of time before the ship came apart completely. The captain released this fact too. இதோ என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ராபின்சனுக்கு சொல்கிறாங்க, அவங்க போனப்பே அந்த ஹரிக்கேன் பின்னாடி வர ஆரம்பிச்சிருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். ஹரிக்கேன் அவங்களுக்கு பின்னாடி தள்ள ஆரம்பிச்சிருச்சான். அதுக்கப்புறம் கேப்டன் ஒன்று சொன்னார், abandon ship, he ordered, having no other alternate before him. அது என்ன ஃப்ரெண்ட்ஸ், abandon shipனா ஷிப்பில் இருக்க எல்லோரும் இறங்கி லைஃப் போட்டில் வாங்க போயிடலாம், ஷிப்பை காலி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். கேப்டன் எல்லாருக்கிட்டையும் சொன்னாராம், வேறு எந்த வழியும் இல்லைன்னு. The crew members got busy at once lowering the only lifeboat that was present on board. As soon as it hit the water, everyone climbed in quickly. The wind was gentler now, but the ocean waves were still turbulent. அதாவது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லா மெம்பர்ஸும் அதுலேருந்து எல்லாருமே வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க வேகமாக. ஏன்னா இது அதில் இருந்ததே ஒரே லைஃப் போட் தானா, யார் போகிறதுன்றதுக்காக வேகமாக வேலை செய்கிறாங்களாம். அது இல்லை தண்ணியை தொட்ட உடனே எல்லோரும் ஏறிட்டாங்க. அதில் காற்று இப்போ மெதுவாக தான் இருந்தது, ஆனால் கடல் வேவ் இன்னும் அவங்கள விடலையாம். தி போட் ஹேட் நோ sail and therefore the crew was unable to row it. We were dragged about in all directions by the furious sea, and in the darkness no one spotted a huge wave that came from behind. அந்த என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது யாராலையுமே அந்த படகு ஓட்டவே முடியலையா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கஷ்டமாக இருந்துதான். அந்த இருட்டில் இது யாருமே பார்க்கலையா ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கடலில் அவங்க பின்னாடி ஒன்று வந்து. It was almost 30 feet high and it came crashing over the lifeboat. We didn't stand a chance. அதாவது என்னென்னா 30 அடிக்கு மேலே ஹைட்டாக இருந்துதான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து அப்படியே அந்த லைஃப் போட்டால் அடிச்சு நொறுக்கிடுச்சான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு எந்த சான்ஸுமே இல்லையா தப்பிக்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்ட் 1 பார்த்துட்டோம். நாளைக்கு பார்ட் 2 பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.